இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த 5400 ஆர்பிஎம்மில் சுற்றுறதுனால ஆக்சுவலி நம்ம மேனுவலி பண்ணக்கூடாது. இது போல் இது இங்கே வரைக்கும் வந்து அந்த டேட்டாவை ரீட் பண்ணிவிட்டு மறுபடியும் அதனுடைய ட்ரேக்கு இப்படி வந்துடும். ஸோ இந்த மூவ்மெண்ட் தான் ஒரு செகண்டுக்கு 60 டைம்ஸ் வந்து அதனால் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து அதனால் மூவ் பண்ண முடியும். அந்த கிளிக்கிங் சவுண்டு எதனால் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஹெட்டிங் இருந்து இப்படி போகும், ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிஞ்சுமே மறுபடியும் இப்படி வந்துடும். உள்ளே போய் ஸ்ட்ரக்அப் ஆகிடுச்சு. ஸோ மோதுது கரெக்டுங்களா? ஆமாம் சார். ஆக்சுவலி அந்த மோட்டர் என்ன பண்ணுதுன்னா மூவ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுது. பட் இந்த ஹெட் என்ன ஆகிடுச்சுன்னா உள்ளே ஜாம் ஆகிடுச்சு. ஸோ இப்போ அந்த ஹெட் வந்து சுற்றுறதுக்கு மறுக்கிறோம். ஆமாம். இப்போ அந்த ஹெட் வந்து மறுபடியும் பழைய அதோட ட்ரேக்கு வந்துருச்சு அப்படின்னா இது மறுபடியும் உங்களுக்கு ஸ்பின் ஆக ஆரம்பிச்சிடும்.